ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு கூல் ஷிஃப்டர். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பெஷலான இடத்துல இருக்கோம் தான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேகமலை சீரிஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ மறக்காமல் இப்போ சேனலுக்கு புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு வந்து மேகமலை கிடச்சிருக்கு. ஸோ வாங்க கைஸ் அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோவே வந்திருக்காது. ஏன்னா நமக்கு வந்து நடுவில் எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ எக்ஸாம் டென்ஷனில் என்னால் எந்த வீடியோஸும் பண்ண முடியல. அண்டு கரெக்டாக டைமிங் கிடைக்கல. அது இல்லாமல் இந்த வேலைக்கும் போகிறதுனால அவ்வளோவா அமௌண்ட்டும் கையில் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன் தான் போயிட்டுருக்கோம். தேனி மாவட்டத்தில் இருக்கிற மேகமலை. ஸோ மேகமலை லொக்கேஷனை பார்த்து இப்போ வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம். முன்னாடி நம்ம எத்தனை பேர்னா ஒரு 1 2 இப்போ 4 பேர் போயிட்டுருக்கோம். ஸோ முன்னாடி டியூக்கில் 2 பேர் போகிறோம், பின்னாடி நம்ம வீட்டில் 2 பேர் போகிறோம். ஸோ விண்டு பிளாஸ்டர் ஓவராக இருக்குது. பட் வாய்ஸ் எப்படின்னு கிளியராக வருமா என்னென்னு தெரில. சரியான விண்டு பிளாஸ்டர் கைஸ். ஸோ இப்போ தான் பெட்ரோல் வந்து ஃபுல் பண்ணோம். 9 லிட்டர்ஸ் டோட்டலாக பிடிச்சது. 2 லிட்டர்ஸ் ஆல்ரெடி இருந்தனால அப்படியே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு தள்ளுது. முடியல, ஓட்டவே முடியல. ஒரு மாதிரி அப்படியே விண்டு பிளாஸ்ட் ஓவராக அடிக்குது போட்டு. நம்ம வந்து காலையிலேயே கிளம்பலான்னு பிளான் பண்ணோம். பட்டு பசங்க சொல்கிற மாதிரி தான், நம்ம பசங்க எப்பவுமே தெரியுமே, காலையில் கிளம்ப சொன்னால் எப்போ கிளம்புவோம் என்னென்னலாம். ஸோ அது மாதிரி தான் இப்போ ஆயிடுச்சு. சரியான கஷ்டமாக இருக்கு வண்டி ஓட்டவே. அப்படியே அலசுது வண்டி ஒரு மாதிரி போட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு. ஒரு லிமிட்டுக்கு மேலே ஸ்பீடாக போனாலே ஒரு மாதிரி அப்படி அணத்த ஆரம்பிச்சிடுது. நான் கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்து பட் நிறையா பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, என்ன ப்ரோ வீடியோ போடல, என்ன ப்ரோ ஆச்சு. பட் எனக்கு அப்போ தான் தெரியுது என் வீடியோவும் இத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம். இப்போ நான் ஊருக்கு போனப்போ அங்கேயும் நிறைய பேர் கேட்டாங்க. இங்கே லோக்கலில் எல்லாம் கேட்பாங்க, என்ன ப்ரோ வீடியோலாம் போகிறது இல்லைங்களா, என்னாச்சுன்னு கேட்பாங்க. ரிவ்யூஸ் ஏன் போகிறதில்ல அப்படிம்பாங்க. ஏன்னா பட் நம்ம சிச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. ஸோ நான் என்ன பிளான் பண்ணால், சரி இந்த ஆகஸ்ட் மந்த் ஃபுல்லாக நம்ம லாகிங்கில் இறங்குவோம். ஸோ ஃபுல்லாக வீடியோ மாதிரி எடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம் அப்படின்னு இறங்கினேன். பட்டு அகைன் 3rd வேவ் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுருச்சு. இப்போது இந்த சரியாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஊட்டி பிளான். ஸோ ஊட்டி போக வேண்டிய பிளேஸில் நம்ம வந்து இப்போ மேகமலை போகிறோம். ஸோ மேகமலையும் எப்படி இருக்குன்னு தெரில, விசாரித்து பார்த்த வரைக்கும் நல்லாயிருக்கும் தான் சொல்கிறாங்க. பட் இதுக்கு நான் முன்ன பின்ன நான் போனதும் இல்லை. பார்க்கலாம், மேபி அங்கே போயிட்டு நமக்கு எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் என்ஜாய் பண்ணுவோம். ஒரு 2 to 3 days பிளான் வச்சுருக்கோம். ஸோ பிளேஸை பொறுத்து தான் நம்ம 3 days பிளானுங்கிறது வந்து. ஓகே, 3 daysக்கு அந்த இடத்துல ஒர்த்தான விஷயங்களாக இருந்துச்சுன்னா 3 days பிளான் கண்டினியூ ஆகும். இல்லைன்னா அப்படியே நம்ம வந்து அது 2ஆக மாற்றிட வேண்டியதான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து நான் லாகு ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ திண்டுக்கல் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து தான் நான் லாகு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திருச்சி வந்ததுக்கப்புறம். ஓகே, ஸோ திருச்சியிலேருந்து பண்ணது தான் அந்த லாகு. திண்டுக்கலுக்கு இன்னும் ஒரு 55. ஸோ டோட்டலாக நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா 177 கிலோமீட்டர் நம்ம வந்து கவர் பண்ணோம் நம்ம ரைடு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ரைடு தான், ஒரு 200 கிலோமீட்டரில் இருக்கிற ரைடு தான் இது. பட் பிளேஸ் வந்து பீஸ்ஃபுல்லாகும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம திருச்சியில் பார்த்திங்கன்னா இப்போ கிளம்பினோடனே செம்மையாக வெயில் அடிச்சுது. இப்போ போக அப்படியே வெயில் வந்து குறையுது சொல்லலாம். ஒரு மாதிரி தாழ்ந்து போகுது வெயில். ஸோ அங்கே முன்னாடி பாருங்கள் மேகம். ஸோ எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள், சில்சில்லாக உடஞ்ச மாதிரி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா சைடு எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணுன்னா நம்ம வந்து வெளியே ட்ராவல் பண்ணியாக மட்டும்தான் பார்க்க முடியும். எப்படியும் நெக்ஸ்ட் பிரேக் மேபி தேனி இல்லைனா திண்டுக்கல் தாண்டி ஒரு டீ பிரேக் எடுக்கலான்னு தான் இருக்கும். எப்படி என்னென்னு தான் தெரில, பார்ப்போம். ஸோ போகிற சுச்சுவேஷனை பொறுத்து எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிரேக் எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப பிரேக் எடுத்தோம்னா நம்ம வந்து ஏறதுக்கு லேட் ஆகிரும், அங்கே ஹில்ஸ் ஏற லேட் ஆகிரும். ஸோ இன்றைக்கி 1 day எப்படியாவது வேஸ்ட்டான மாதிரி ஆயிரும். ட்ராவலே இங்கேருந்து போகிறதுக்கே வேஸ்ட்டான மாதிரி ஆயிரும். நம்ம அங்கே போய் ஏதோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதோ சுற்றி பார்க்குறதுக்கெலாம் நமக்கு சான்ஸ் கிடைக்காது. ஸோ ஓரளவுக்கு நாங்கள் அழுத்தி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா எதிர்காத்து வேறு, நம்ம வண்டி வந்து 120க்கு மேலே க்ரூஸ் பண்ணாலே இழுக்க மாட்டேங்குது. ஸோ அது இல்லாமல் பெட்ரோல் எஃபிஷியன்சியாக ரொம்ப போகும். 103 ரூபா 104 ரூபா பெட்ரோல் விற்கிது வேலை. ஸோ 2 வண்டியுமே ஃபுல் டேங்க் அடிச்சதுனால டோட்டலாக ஒரு 1000 சில்லரை வந்திருக்கு.
1000 சில்லராய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம். கேமரா வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நல்லா வெயிட் வந்து ஓவராக அடிக்குது. ஸோ என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஒரு மாதிரி அப்படியே தலை வந்து வலிக்குது, வெயிட் வந்து ஃபுல்லாக இறங்குது முன்னாடி. அது ஏதாவது வேறு ஏதாவது சொல்யூஷன் பார்க்கணும். என்ன இந்த உலாஞ்சி கேஸ் போட்டனாலையா இல்லை ஹெல்மெட் ப்ராப்ளமாக என்னன்னு தெரில. அது வந்து நான் ஏதாவது அடுத்து பண்ணுற ரைட்ஸில் எல்லாமே அது கொஞ்சம் சரி பண்ணிக்க பார்க்கணும். ஏன்னா இப்படியே இருந்துச்சுன்னா ரைடு நம்ம பீஸ்ஃபுல்லாக கண்டினியூ பண்ண முடியாது. ஒரு மாதிரி அப்படியே தலைவலியாகவே இருக்கும். எனக்கும் என்ன பேசுகிறதும் வராது, தலைவலிக்கல என்ன பேசுகிறதும் தெரியாது, அங்கே போய் நம்ம என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ ஃபுல்லாகவே ஒரு இடத்துல ஸ்பாயில் ஆன மாதிரியே பண்ணி விட்ருவோம் இந்த விஷயம் வந்து. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு சொல்யூஷன் நம்ம வந்து பார்க்கலாம், ஸோ கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி சன்னியாக இருக்குது, மறுபடியும் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கே கேட்ட வரைக்கும் கிளைமேட்லாம் நல்லா இருக்குது ப்ரோ, எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் போடலன்னு சொன்னாங்க. ஸோ வேறு பக்கமெல்லாம் போனோம்னா எல்லா திங்ஸும் மேக்ஸிமம் இருக்குது, எல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. பட் அதுக்கு போகாமே இருக்கு. ஸோ இன்றைக்கி நம்மளோட ஃபஸ்ட்டு ட்ரிப்பில் பார்க்குற டோல்கேட். ஸோ நம்மளோட நிறையா வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம இந்த டோல்கேட்டை வந்து அடிக்கடி நம்ம பார்க்குறது தான். ஸோ நம்ம எந்த மேக்ஸிமம் நம்ம பண்ணுற ட்ரிப்பு, நம்ம வண்டி சர்வீஸ் எடுக்க போனது எல்லா இடத்துலையும் நம்ம வந்து இந்த டோல்கேட்டு தான் பார்த்துருப்போம். ஸோ ஏதோ பேர் சொல்லுவாங்களே, ரொம்ப நான் நிறையா டைம் சொல்லியிருக்கேன். பட் இப்போது இந்த டோல்கேட் ஞாபகம் மட்டும் வரவே மாட்டேங்குது. ஸோ நம்மளை மாதிரி ஒரு V3 முன்னாடி போகிறாங்க. அந்த டோல்லேருந்து நம்ம ஒரு லான்ச் கொடுப்போம் பார்த்தீங்களா, ஸோ செம்மையாக இருக்கும் அந்த விஷயம் மட்டும். எப்போவுமே எல்லா விஷயம் டோல்கேட் நான் பண்ணுவேன். அந்த கேப்லேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு செகண்ட்லேருந்து லான்ச் சரியான செம்மஸ் தான் இருக்கும். என்னன்னு தெரியல, அது மாதிரி தனி ஒரு ஃபீலாக இருக்குங்க. நிறைய பேர் பண்ணி பாருங்க, ஐ திங்க் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. கேஸ் இது மாதிரிலாம் யாரெல்லாம் பண்ணுவீங்க, டோல்கேட்டை விட்டு கரெக்டாக வெளியே வந்த உடனே அந்த சின்ன ட்ராக்லேருந்து நம்மள அறியாமலே டக்குன்னு அப்படியே இழுத்துட்டு ஷிஃப்ட் பண்ணி போகிறது. ஸோ அது மாதிரி யார் நிறைய பேர் பண்ணியிருக்கிறீங்கன்னா யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம், கமெண்டில் போட்டுவிடுங்க. ப்ரோ இது மாதிரி நானும் பண்ணியிருக்கேன் ப்ரோ. ஏன்னா அது வந்து நிறைய பேர் அது மாதிரி பண்ணி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் பசங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணாங்க. இப்போ பின்னாடி டியூக் பார்த்தீங்களா, அவர் நம்மளால தான். ஸோ அவரும் அதே மாதிரி தான் பண்ணார். ஸோ அந்த டோல் லான்ச் உடனே டக்குன்னு லான்ச் எடுக்கிறது, ஹை பீக் லான்ச் எடுக்கிறது, ஸோ அது வந்து ஒரு தனி ஒரு ஹாப்பினஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி ஸோ ஒரு சில இடத்துல டக்குன்னு வெயில் அடிக்குது, டக்குன்னு வந்து மேகமூட்டம் ஆகுது, என்னன்னு தெரில. இப்படியே இருந்தாலும் பரவாயில்ல. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சரியான மழை. ஸோ அங்கே வந்து மழை பெய்யுமா என்னெல்லாம் நமக்கு தெரில. பெய்யாமல் இருந்துச்சா நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ லைட்டாக பெஞ்சதோட பரவாயில்ல. ஹெவியான மழை நம்ம இந்த இதில் பார்த்த மாதிரி ஊட்டியில் அடித்து வாங்கினச்சே, ஊட்டியில் வாங்கின மாதிரிலாம் மழை பெஞ்சுன்னா நம்மளாம் அவ்வளோதாங்க. என்ன பண்ணுறதே தெரில. ஏன்னா கோப்ரோ தான் கேஸ்லாம் எதுவுமே வாங்கலை, வாட்டர் ப்ரூஃப் கேஸ்லாம் வாங்கலை. உலாஞ்சி கேஸ் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். உலாஞ்சி கேஸ் வந்து வாட்டர் ப்ரூஃப் என்னெல்லாம் தெரில. ஸோ எப்படியும் கேப் இருக்கும் சைடில், அந்த சார்ஜ் போட்டில் கேப் இருக்கும். மேபி அதில் தண்ணி போச்சுன்னா அவ்வளோதான். கோப்ரோட அக்சசரிஸ் எல்லாமே காஸ்ட்லிங்கிறனால நான் வந்து அந்த வாட்டர் ப்ரூஃப் கேஸ் வாங்கலை. ஸோ நிறையா வீடியோஸில் பார்த்தேன், இந்த இடத்துல இங்கேயோ இந்தியாவை ஏதோ அவங்க வந்து வாட்டர் ப்ரூஃப் கேஸுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிலாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ மேபி அது மாதிரி நமக்கு எதாவது ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா கூட நம்ம வந்து அது வாட வாங்கிக்கலாம். பார்ப்போம் guys. அங்கே போய் இவர் தான் நம்ம கூட வரவர், நம்மளோட டியூக் பாய், மன்சூர் குண்டு பாய். ஸோ நீங்கள் நம்ம வந்து இடத்துல எல்லா ட்ரிப்லையும் பார்த்துருப்போம். ஸோ இந்த வந்திருக்கோம். ஸோ நம்மளோட வந்து நிறைய பேர் வர மாதிரி தான் பிளான். ஸோ ஒரு 8 to 12 மெம்பர்ஸ் போகிற மாதிரி பிளான். பட் அவங்க வந்து பாண்டிச்சேரி கிளம்பிட்டாங்க. சரி அவங்க பாண்டி போகிறாங்க, நாங்கள் பாண்டி வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கே போகலாம் அப்படின்ட்டோம். நம்ம வந்து பாண்டி வந்து பார்த்திங்கன்னா தனியாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து தனியாக போகணும், ஒரு இதுக்கு ஏதோ அந்த மாதிரி. நம்ம இதனால் இங்கே வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டோம். ஸோ மேகமலை போகணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிட்டோம். ஸோ இந்த நைட்டு திடீர்னு வந்துட்டு ப்ரோ வாங்க ப்ரோ பாண்டி போகலாம் அப்படின்னா நமக்கு வந்து மைண்ட் சேஞ்ச் ஆகாது நடக்கணும். ஸோ பாண்டிங்கிற பிளான் வந்து நம்ம தனியாக வச்சுட்டு தனியாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதுக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட், ஒரு செட்டில் ஒரு அமௌண்ட், இவ்வளோ அமௌண்ட் இருக்குது ப்ரோ சேர்த்துட்டு போவோம். வண்டினாலே எப்படி இருக்கும்னா நான் அதுக்கும் போனதில்லை. ஸோ எல்லாம் பண்ணுவோம்.
ஸோ லாக்டவுன் தேர்ட் வேவ் இல்லை அப்படின்னாவே நம்ம எல்லாத்தையுமே வேறு லெவலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், செஞ்சுருவோம் கைஸ். கூடிய சீக்கிரம் நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம வந்து செய்கிறோம். ஸோ எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சப்போர்ட் கொடுங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக வரும்போதெல்லாம் நான் ஒன்றுமே கேட்க போகிறதில்ல, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் நல்லா டக்குன்னு தட்டி விட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் போகிற ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நான் வந்து ஓகே அந்த சேனலை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமாங்கிற மாதிரி முடிவு வரும். ஸோ நிறைய டைம் நான் எங்கள் அம்மாவோட கூட சொல்லுவேன்மா சேனலில் அவ்வளோ ரீச் இல்லை, ஸோ அவ்வளோவா யாரும் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை எதுவும் இல்லை அப்படிங்கும்போது நிப்பாட்டிட வாடிங்கும் போது இல்லை நீ பண்ணு அப்படி எங்கள் அம்மா கூட நிறைய டைம் சொல்லிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஸ்லாம் ஒன்றும் கண்டுக்காதில்லை, இப்போ நிறைய பேர் ரிலேஷன்ஸ்லாம் கேட்குறாங்க என்ன தம்பி வீடியோஸ் எதுவும் காணோம் ஏன் போடுறதில்ல. ஸோ அது மாதிரி எனக்கு ஒரு என்கரேஜ் வரும்போது நான் என்னென்னா ஓகே நம்ம சேனலும் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னென்னா நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்காக ஒரு ஹெல்ப் மட்டும் இவ்வளோ தூரம் எனக்கு கொண்டு வந்துட்டீங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தான் நீங்கள் எனக்கு கொண்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கூட எனக்கு இதில் வர அமௌண்ட் வச்சு நான் கூட எனக்கு வந்து இதுவரைக்கும் எனக்கு எந்த அமௌண்ட்டும் கிரெடிட் ஆகலை. இல்லாத அமௌண்ட் வந்துச்சுன்னா அதை வந்து நம்மளோட ரைடுக்கு நான் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படியே நான் போக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இன்னும் லாங் இன்னும் போகணும். எதிர்க்காததுனால ரொம்ப அப்படியே உடம்பு வந்து டீஹைட் ஆக்கி விட்டுருது டக்குன்னு. நம்ம ஒரு நினச்சி போனோம்னா அதுவும் நினச்சி இழுத்துட்டு போகுது நம்மளை. ஸோ நம்ம பில்லியன் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வரான்னு தான் சொல்லலாம் பின்னாடி. ஸோ வேறு லெவலில் அவர் வந்து என்ஜாய் பண்ணிட்டு வராரு பின்னாடி உட்காந்துக்கிட்டு. இந்த பில்லியன் பேர் பார்த்தீங்கன்னா ஷேக் முகமதுப்பாங்க. ஸோ நம்மளோட ஆஸ்யூஷுவல் பில்லியன் எப்பவுமே அவர் வந்து சபிக். ஸோ அவர் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருக்கனால அவர் வரல. ஸோ மேக்ஸிமம் நெக்ஸ்ட் சைடில் வந்து அவர் நம்மளோட ஜாயின் பண்ணிக்குவார் நம்புகிறேன். ஸோ அங்கே ஒரு செக் போஸ்ட் இருந்துங்களா. ஸோ இப்போ இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது, இங்கே நம்மளை நிப்பாட்டுறாங்களா என்னங்கிறது வந்து தெரியல. இங்கே வந்து ஒத்தக்கரை செக் போஸ்ட்டாக சொல்லுவாங்க பேர். இது வந்து லாக்டவுன் அப்போ போட்டிருந்தாங்க. ஸோ லாக்டவுன் அப்போ போட்டிருந்தது இப்போ அப்படியே மாற்றி ஒரு செக் போஸ்ட்டாகவே மாற்றிட்டாங்க. போக நம்ம வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாமே. ஸோ அதாங்க இப்போது அடித்து பிடிச்சி எப்படியோ நாங்கள் வந்து இப்போ திண்டுக்கல் வரைக்கும் டக்குன்னு வந்தாச்சு. நான் வந்துட்டேன்னு சொல்லலாம். பின்னாடி டியூக் ப்ரோ எங்கே வராருன்னு தான் இப்போது தெரியல. அவர் வந்துடுவாரா இல்லை நாங்கள் எங்கேயாவது அங்கே போய் நாங்கள் எங்கேயாவது போயிட்டு உள்ளே போனால் திண்டுக்கல் முனிசிபாலிட்டி கார்பரேஷன் உங்களை நண்புடன் வர வைக்காது போட்டுருவாங்க. ஸோ வெல்கம் யூ அப்படின்னு போட்டு விட்டாங்க போட. நான் எங்கே போய் வெயிட் பண்ணுறேன்னு வர தெரில. ஸோ திண்டுக்கல் அப்படின்னு ஞாபகம் வந்துச்சுன்னா நம்ம வந்து வண்டி எடுத்தது. ஸோ மெமரிஸ் அது வரலாமா வந்தோம்னா அதுக்கு நம்ம வண்டி எடுத்தோம் வரீங்களா ஃபஸ்ட்டு. ஸோ இட்ஸ் திண்டுக்கல். அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டா ஃப்ரெண்டு நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கார் அவரை. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா லே போயிட்டு இருந்திருக்கார். ஸோ டாமினரில் திண்டுக்கல்லேருந்து போயிருக்காரு. ஸோ அவரை தெரியும். ஸோ நம்ம வந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைம் எப்போது வர மாதிரி இருந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு மீட்டிங் போட்டுருவோம். ஒரு பேர் எனக்கு ஐடிஸ் தெரில, ஞாபகம் இல்லை. பட் அவ்வளோவா நான் பேசுனது வரைக்கும் பேசுனதில்லை. பட் அவரோட போஸ்டர் தான் பார்ப்பேன். ஸோ லே போனதெல்லாம் பார்த்தேன். ஸோ நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஒரு ஆசை தான், நம்மளால் போக முடியல. பட் அடுத்தவங்க போகிறத பார்த்து நம்ம ஆசைப்படலாம் கைஸ், சந்தோஷப்படலாம். இப்போ அவர் போயிருக்காரு. இப்போ இனோவேஷன் ப்ளஸ் போயிருக்காங்க. ஸோ இனோவேஷன் ப்ளஸ் அவர் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கார், லேல இருக்கார். ஸோ அவரோட வீடியோஸ்லாம் இன்னும் வந்துட்டு இருக்கு, செம்மையாக இருக்கணும். ஸோ அது மாதிரி தான். ஸோ அவங்கள பார்த்து நம்ம வந்து ஆசைப்படலாம். செம்மையாக இருக்குது, அது மாதிரி நம்ம கற்றுக்கலாம். என்னென்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம வித்தியாசமாக கற்றுக்கலாம். நம்ம போகும்போது நம்ம அது மாதிரியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ ஃபீச்சர்ஸ், இந்த வீடியோ எஃபெக்ட்ஸு, அந்த நேச்சரு, ஸோ அவங்க பண்ண ஸ்டைலில் வந்து நம்ம ஸ்டைலில் பண்ணி பார்க்கலாம். ஸோ நிறைய விஷயம் இருக்குது. அது மாதிரி இவர் வந்து நான் பார்த்த வரைக்கும் நல்லா வீடியோ போட்டுதான் வீடியோ பார்த்துருக்கேன். அவரோட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், செம்மையாக இருக்கும். ஸோ ஆசை தான். ஸோ மேபி 1 or 2 இயர்ஸில் நம்மளும் மேபி ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வேலைக்கு, ஸோ ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஜாபுக்கு மட்டும் போயிட்டுனா கைஸ் கன்ஃபார்மாக சொல்கிறேன் வெளியே அடிச்சிடுவேன். ஸோ போயிட்டு ஒரு அமௌண்ட்டு சேர்த்துட்டு ஒரு ஒர்க் மட்டும் 1 year நான் போயிட்டு ஒரு அமௌண்ட் போயிட்டு நான் நல்லதாக ஒரு அமௌண்ட்டு மட்டும் சேர்த்துட்டோம்னா வச்சுக்கங்களேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அடித்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கோம் ஸ்ட்ரெயிட்டாக. அடுத்து நம்மளோட
இதை பார்த்து பண்ணிடலாம் கோல்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ லே அடிப்போம், நம்ம சேனல்லையும் லேங்கிற ஒரு வெறும் லே டு லடாக் அந்த இது வரும். ஸோ பண்ணுறோம். ஸோ இந்த பின்னாடி அந்த டியூக்கை தான் காணோம். ஸோ இதான் ஃபோன் பண்ணுறாங்க போல் நம்ம பில்லியனுக்கு. இல்லை ப்ரோ, நேராக வந்துக்கிட்டே இருங்க, எங்கேயும் கட்டாக வேணாம், பைபாஸில் வந்துக்கிட்டே இருங்க. நிற்கிதா வண்டி? ஓ மை காட். கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறோம், பிரிவு ஆச்சுல, அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நிற்கிறோம். அந்த வண்டி வந்து ஏதோ ப்ராப்ளம் பண்ணி வச்சு போல் நம்ம டியூக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுவோம். ஸோ அகெயின் கன்னியாகுமரி டு மதுரை ஹைவேக்கு வந்துடும் கைஸ். ஸோ திண்டுக்கல் அவுட்டர். ஸோ மத்தியானம் சாப்பிடணும், அதுக்காக எங்கே நிப்பாட்டலாங்கிறதே வந்து பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதான் டியூக்கு வந்துட்டாங்க. இங்கே என்ன சொன்னால் ஸ்டாண்டு வந்து சென்சார் லாக் இல்லை. ஸோ லைட்டாக சென்சார்லேருந்து விலகின உடனே இதாகிக்குது போல். ஸோ ஒரு நிமிஷம் மேப் பார்த்துக்கலாம். ஓகே. சரி, ஐ திங்க் நம்ம வந்து ஊட்டியாக இது போனோம், கொடைக்கானல் போனோமா நம்ம? கொடைக்கானல். ஸோ அந்த ரோடு தான் போல இது. அங்கிட்டு போய்ட்டு அங்கிட்டு கட் பண்ணப்போ நம்ம கொடைக்கானல் போனோம். இப்போ அது அப்படியே ஆப்போசிட்டாக இந்த சைடு போவோமா என்னன்னு தெரில, பார்ப்போம். இப்போ தான் ஃபோர்க் சீல் மாற்றிச்சு, மறுபடியும் டக்குன்னு சவுண்டு வருது, என்னென்னு வேறு தெரில. இல்லை அடுத்த ஒன் சைடு தான் மாற்றினேன், மேபி இன்னொரு சைடு எதுவும் ஓப்பன் ஆகிடுச்சா என்னென்னு தெரிலையே. பார்ப்போம் நாளைக்கு. மேபி பிரேக் அடித்தா கூட அப்படி ஆகுது. வீட்டில் சும்மா இருந்திருந்து டைமிங்கு சாப்பிட்டு பழக்கமாயிருச்சு. இப்போ வெளியே போனால் அதே நேரத்துக்கு சோறு வேணும்னு கேட்டால் நம்ம எங்கே தான் போகிறது? நல்ல கடையாக பார்த்து தேடி நிப்பாட்டி அதுங்க ஆராய்ஞ்சு இது பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கணும் போல். என்ன காய்ஸ், திரும்பியும் நேராகவே போக சொல்லுது. நேராக போக சொல்கிறதுக்காக நான் தேவையில்லாமல் கீழே இறங்க. ஓகே, அவ்வளோதான் கைஸ். மணி பார்த்தீங்கன்னா ஒரு 2:45. ஸோ திண்டுக்கலுக்கு அப்படியே உள்ளே போயிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. திண்டுக்கல்னாலே என்னது பிரியாணி தான். நம்ம எங்கே போனாலும் இந்த பிரியாணியை மட்டும் சாப்பிட நம்ம விடவே மாட்டோம். என்ன தான் நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம பிரியாணி சாப்பிட்டாலும் வெளியே எங்கேயாவது போனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம பிரியாணி தான் கொடுப்போம். ஸோ அது மாதிரி தான். ஸோ பிரியாணி சாப்பிட்டு எல்லாருமே பிரியாணி சாப்பிட்டாங்க. ஸோ ஒரு 500 பில் ஆச்சு கைஸ். அவ்வளோதான். நார்மல் ஹோட்டல் தான், பெரிய ஹோட்டல் அது போல். ஸோ நார்மல் ஹோட்டலுக்கு தான் போனோம். 4 பேருக்கு 500 ஆச்சு. ஸோ இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப மோசமாக இருக்கும் போட சைட்லாம். எத்தனை கிலோமீட்டர் தெரியுங்களா? இன்னும் 117 கிலோமீட்டர்ஸ் இன்னும். ஸோ இந்த ரோடு கேட்டப்போ சொன்னாங்க வந்து 2 வேவாக தான் இருக்கும். ஸோ ஹைவே இல்லை, ஸோ அந்த சாதா ரோடு மாதிரி தான் போகுங்க ப்ரோ அப்படின்னாங்க. அண்ட் அங்கே கிளைமேட்டில் எப்படி ப்ரோ இருக்குன்னு கேட்டப்போ, ஸோ நீங்கள் கிளைமேட்டுக்காக என்ஜாய் பண்ணலாம் ப்ரோ. ஸோ லொக்கேஷன் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே அவ்வளோவா இருக்காது. நீ கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்காக போனீங்கன்னா செம்மையாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னாங்க. நாங்கள் ரூம்ஸ் எதுவும் பார்க்கல, என்னென்னு தெரில. நேற்று ஒரு ரூம்ஸ் ஒன்று பேசியிருந்தோம், இங்கே டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. மேபி அது எடுக்கிறோமா இல்லை அங்கே போய்ட்டு வேறு எதுவும் நான் ஒரு ரூம் பார்த்து சொல்லியிருந்தேன், கொஞ்சம் காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி. அது இருக்கிறோமா என்னங்க தான் இப்போ தெரில சரியா. ஓ பார்க்கலாம். இதில் போயும் போகலான்னு சொல்கிறாங்க, நேராக போயும் போகலாமாம்மான்னு சொல்கிறோம். நம்ம எதில் போகிறது ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கே. இதில் போயிடுவோம். கூகுள் மாதாஜியோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ரூட் இதுதான். ஸோ நம்ம வந்து அதோட ஃபஸ்ட்டு ரூட்லேயே போவோம். ஸ்பெஷல் நம்ம கொடைக்கானல் போன வழி.
எஸ், அந்த இது கட்டி இல்லை. அப்போ இதுதான் நம்ம வந்து கொடைக்கானல் போன ரோடு போல். ஓகே, வா, இந்த ரோடு தான் நமக்கே தெரியுமே எவ்வளோ செம்மையாக இருக்கும்னு. இங்கேருந்து தேனி எவ்வளோ கிலோமீட்டர்னு பாருங்கள், 71 கிலோமீட்டர்ஸ் தேனி இங்கேருந்து. ஓகே, ஃபேமஸான கோயில் போலங்க, நிறையா பூஜை பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. எலுமிச்சம்பழமாக கிடக்கு ரோடு ஃபுல்லாக. ஸோ கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் எப்பவும் சொல்கிறது தான், மழை லைட்டாக இருந்தால் போதும். இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவு அப்படியே இது சன்ரைஸ் வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோவா ஒன்றும் தெரிஞ்சுக்கல. நம்ம அங்கேருந்த விட இங்கே ஹீட் வந்து கம்மியான மாதிரி தான் இருக்குது. ஸோ லைட்டாக அந்த கோல்டு ப்ரீஸ், அந்த காற்று லைட்டான ஒரு கோல்டு மாதிரி அடிக்கிற அந்த காற்று அடிக்குது சில்லுன்னு. ஸோ அடிவாரத்துக்கு நம்ம சுற்றி மழையாக தான் இருக்குது. இங்கிட்டும் மழை, இங்கிட்டும் மழை, சுற்றி பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லாகவே மழையாக தான் இருக்குது. ஸோ 114 கிலோமீட்டர்ஸ் இன்னும் நம்ம மேப்பில் காட்டுது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏன்னா இந்த ரோட்டில் க்ரூஸ் பண்ண முடியுமான்னு தெரில. ஒரு 80, 90, 100லேயே இப்போ போனோம்னாவே போதும். போயிட்டு பொறுமையாக ரூமெல்லாம் பார்த்துட்டு போகிற வழியாக எல்லாம் ஷூட்டு முடிச்சுட்டு பொறுமையாக போயிட்டு சாப்பிட்டு நாளைக்கு காலையில் இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக போய் நம்ம எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பிச்சிருச்சு நம்மளோட என்ன சொல்கிறது, ரெய்னி. ஸோ சாரல் போட ஆரம்பிச்சிருச்சு காய்ஸ். ஸோ நம்மளோட ட்ரிப்பை வந்து ரொம்ப இன்னும் தான் விறுவிறுப்பாக மாற்றும் பாருங்கள். ஸோ வேறு லெவலில் நம்ம வந்து இனிமேல் என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ ஃபீல்ஸ் அங்கே வந்துருச்சு. எஸ், ஆனால் அதிக மழை வந்துச்சா தான் என்ன பண்ண போகிறோன்னு தெரில. ஏன்னா நான் வந்து கோப்ரோவில் அடாப்டர்லாம் எதுவுமே வாங்கலை. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மைக் வச்சு டப்பு வச்சு பண்ணுற மாதிரி தான். ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுனால மொபைல் எடுத்து உள்ளே வைக்கணும், கோப்ரோ பேக் பண்ணணும். ஸோ நோ ரெக்கார்டிங்ஸ் அது மாதிரி ஆயிரும். ஆனால் அவ்வளோலாம் வரல, மழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வரல, சாதா லைட்டாக தான் வந்துட்டுருக்கு. கூலிங்ஸ். ஸோ நம்ம திருச்சியில் இருக்கிற ஹீட்டுக்கு நம்ம இங்கே வந்தோம்னா எப்படி பைத்தியம் முடிக்குமோ சரியான கூலிங்க. நம்ம இப்போவே அப்படி பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து வேறு லெவலில் மாறிடுச்சு. இன்னும் போக கிளைமேட்டு வேறு லெவலில் மாறும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நிறையா பேர் பார்த்துருக்கேன், நிறையா பேர் வராங்க. ஸோ போயிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ டவுன் ஹில் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க ரிட்டனு. ஸோ மெனி எல்லாம் வீட்டில் இருக்க முடியல, என்ன பண்ணுறாங்க எல்லாம் நல்லா எல்லாம் ஒரு மூளைக்கு பார்த்து போயிடுறானுங்க. நீ நம்ம கூட எத்தனை பேர் அங்கே வந்து இந்த மலை ஏற போகிறாங்கன்னு தெரில. ஸோ பார்க்கலாம். ரோடு தான் சூப்பராக இருக்கும், அப்படியே பொறுமையாக வளைஞ்சு நீட்டாக இருக்கு. என்ன ரைடர்ஸ் பிரச்சனை இல்லை போகிறீங்கலாம், பட் ஒரு ப்ரிகாஷன்ஸுங்கிற மாதிரி ஒரு ஜாக்கெட்ஸ் போட்டு போனாங்கன்னா பரவாயில்லன்னு தோணுது. எல்லாம் காசுங்க பார்த்தீங்கன்னா ஏன் ரைடு வராங்க அப்படின்னு தெரில. பட் ஆனால் ஹெல்மெட் வச்சுருக்கிறாங்க, ஆனால் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சும்மா வச்சுட்டு வரதுக்கு அவங்க வீட்டிலே இருக்கலாமே, ஏதோ ஒரு ஹெல்மெட். இப்போ நான் வீட்டில் நிறைய பேரை பார்த்தேன், ஸ்டாக்காக கொடுத்துருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு இதிலே அஃபிஷியலாகவே கொடுப்பாங்க யமஹா ஹெல்மெட்னு, அதெல்லாம் நிறைய போட்டுறாங்க. ஓகே ஃபைன், அதாவது போடுறாங்களே, வச்சுருந்தோம் இங்கே போட்டு வராங்க, பிரச்சனை இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி டேங்க் மேலே வச்சுருவாங்க, ஜாலியாக அப்படியே வந்துட்டு இருக்கிறது. எதுக்குன்னு புரியல. நம்ம ஒரு நேரம் போல் நம்ம எப்போவுமே ஒரு செகண்ட் இருக்காது. திடீர்னு நாய் குறுக்க வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்னு தெரியாது. ஸோ அது மாதிரி தான் கொஞ்சமாச்சு நம்மளே ப்ரிகாஷன் எடுத்து என்ஜாய் பண்ணலாம். சார் அங்கே போயிட்டோம், நம்ம கொடைக்கானலில் போயிருக்கோங்க, அவுட்ரு போயிருக்கோம், என்ஜாய் பண்ணிட்டோம். ஸோ இன்னமும் நம்ம அப்படியே வந்தங்கிறது ஒத்துறதில்லை. ஃபஸ்ட்டு ஹெல்மெட் போட கஷ்டமாக தான் இருக்கும், நானும் அப்படி தான் ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டேன் தான். அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பழகிடும். ஸோ கொஞ்சம் இதாகிடும் உங்களுக்கு வந்து. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்மெட்ஸ் எல்லாம் போட்டுக்குங்க. கீர்ஸ் வாங்குறது வந்து அவங்க விருப்பம்தான், அது வந்து நம்ம கம்பல் பண்ண முடியாது. பட் ஹெல்மெட் வாங்குறது வந்து ஒரு இதாகவே வச்சுக்கலாம், கம்பல்சரி பண்ணுறது தப்பு கிடையாது. கீர்ஸ் நிறைய பேர் போடுவாங்க, போட மாட்டாங்க, வாங்கி சும்மா வச்சுருக்கிறதுக்கெலாம் இருக்காங்க. அது பாருங்களே
இப்போ எதுக்கு வந்தார், ஏன் திரும்பினார்? நான் சரி நேராக போவார்னு பார்த்தா அவர் வாட்டுக்கு லெஃப்ட் எடுத்து திரும்புறாரு, சரி ரைட்டு போகிறாரு. புரியல, இப்படியெல்லாம் போகும்போது இப்போ நான் திடீர்னு சரி ஏறலாம் தான் பார்த்தேன், அவர் முன்னாடியே போக வேண்டாம் ஏறலான்னு பார்த்தா இப்போ லெஃப்ட் ரைட் எடுக்கிறாரு. நான் இப்போ ஏறி இருந்தேன்னா இப்போ நான் விழுந்துருப்பேன் கீழே. ப்ளீஸ் லாரிக்காரன் யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இண்டிகேஷன் ஒருத்தர் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே போதும், எல்லாருமே கற்றுக்குவாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படியே சொல்லி நீங்கள் சொல்லி விட்டாலே எல்லாருமே நார்மல் ஆயிடுவாங்க. ஸோ இது என்னன்னே தெரியல, மழையா வெயிலான்னு தெரில, பட்டு என்ன சொல்கிறது, மழையும் அடிக்குது வெயிலும் அடிக்குது. ஸோ ரெண்டு அப்படியே கலந்த மாதிரி சலன்னு அடிச்சிட்டு இருக்கு. ஸோ நல்லா இருக்குது, ஒரு மாதிரி கூலிங்காகவும் இருக்குது. ஸோ கையெல்லாம் நலையுது, திடீர்னு கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஸோ சூப்பராக கைஸ், பாருங்க வெயில் அடிக்குதா. ஸோ வெயில் அடிக்குது கீழே. வா ஓ போ அதிகமாகுதுயா. ஓ வெயில் அடிக்குதுன்னா ப்ரோ, இது இவ்வளோ மழை பெய்யுது போவ சரியானது அவருக்கு, பரவாயில்லையே. ஐயோ, ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து காரில் வந்தால் என்ஜாய் பண்ண முடியாது. காரில் உள்ள உட்காந்து ஏசியை போட்டு கண்ணாடி தூக்குடா கண்ணாடி இறக்குடா அப்படின்லாம் ஒன்றும் ஆகாது கைஸ். நீங்கள் பைக்கில் வந்து பாருங்கள், அது ஒரு தனி சுகம். பட் ஆடாடா இங்கே பாருங்கள், அடித்து எழுத்துருக்கும் போல் மழை, ரோட்டில் இவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். நல்லா மழை பெஞ்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்தோம்னா நம்ம என்ன நடத்தி விட்டு தான் விட்டுருக்கோம். பரவாயில்ல போல், நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்தனால ஓரளவுக்கு இதாகிடுச்சு. ரோடு மட்டும் இங்கே பாருங்கள் இவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள் ரோட்டில். உங்களுக்கு கேமரா எப்படி தெரியுதா தெரியல, பட் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து சரியான டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த சைடு இருந்ததுக்கு இந்த சைடுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்குது. பக்கா. ஸோ பக்கா கிளைமேட், பக்கா. ஸோ வேறு லெவல், நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். எவ்வளோ தூரத்துக்கு மழை பெஞ்சுக்குன்னு தெரில பாப்போம், அப்படியே வாங்க நம்ம பார்த்துட்டே இருப்போம். எப்படியும் ஒரு சர்டன் பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்காது. தண்ணியில் விடுவோமா, அங்கே தண்ணியில் விடுவோம். சின்ன வயசில் சைக்கிள் விட்டு விளையாண்டுருப்போம் தண்ணிக்குள்ளே. அப்புறம் பைக் வச்சு தண்ணிக்குள்ளே விளையாடுவோம். அங்கே நான் அங்கே போகும்போது அங்கே எப்போ இருக்குமோ தெரில. ஓ பார்ப்போம். பட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக போட்டு நம்ம அங்கே போயிட்டு பேருங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அது ஒரு தப்பு தான். வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷனோட போவோம், என்ன இருக்கோ அதை ஃபுல்லாகவே நம்ம என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளோதான். ஓ செம்மையான சரியான கூலிங். உள்ள ஸோ கேஸ் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்ரு, ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் இருக்குது கைஸ். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செம்மையான ஸ்பாட்டை பார்த்தோம். ஸோ அதுக்காக அங்கே நிப்பாட்டணும். சரியா பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு முன்னாடியே காமிச்சார் அப்படி. ஸோ அப்படியே இங்கே பாருங்களேன், ஸோ சரியான ஒரு ஸ்பாட்டு. கீழே வந்து இது தண்ணி நிற்கிது, ஸோ மேலே மலை, நடுவில் காடு மாதிரி போட்டு. ஸோ சூப்பராக இருந்துச்சு ஸ்பாட்டு. சரி அப்படியே நிப்பாட்டி கொஞ்சம் ஷூட் எடுப்போம். ஸோ ட்ரோன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இங்கே வந்து வேறு லெவல் நம்ம செய்யலாம். பட்டு போய் நம்ம அந்த ட்ரோனோட நம்ம அவசியம் தேவைப்படலை. ஸோ அதனால் நம்ம வந்து எதுவும் கண்டுக்கல. ஸோ வாங்க சார், நல்லா அப்படியே போய்ட்டு வச்சில் அடிச்சுட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு போயிட்டோம். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் வந்து மலை ஏற்ற வேண்டியதாங்க.